ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளோட விர்ச்சுவல் பாக்ஸ் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான வீடியோ போட்டிருக்கோம். அது வேணும் பார்க்கணும், கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பாருங்கள். அந்த விர்ச்சுவல் பாக்ஸில் யூஎஸ்பி ட்ரைவ் காட்டணும் எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. சரி வாங்க, அதை எப்படி சரி செய்யறது பார்ப்போம். சரி வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆரம்பிக்கலாமா? இல்லை ஒரு 2-3 லைன் கொஞ்சம் வேறு மாதிரி ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் விர்ச்சுவல் பாக்ஸ் மிஷின் ஓப்பன் பண்ணிவிட்டு அது செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கிங்க. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான யூஎஸ்பி செட்டிங்ஸ்க்கு வந்துடுங்க. இப்போ நான் என்னுடைய யூஎஸ்பி செட்டிங்ஸ்க்கு வந்துட்டேன். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு 3 போர்ட்டுமே எனேபிள் இருக்குது. எனக்கு நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் எனக்கு 3 எனேபிள் இருக்குது. நான் திரும்ப எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, எனேபிள் பண்ணுறது அப்படின்றதுக்கான இதுவும் நான் இதிலே போடுறேன் பாருங்கள். சரி, இப்போ ஓகே கொடுத்துப்போம். நான் எனக்கு இப்போதைக்கு எந்த ஒரு எரரும் இல்லை. சரி, அதனால தான் நான் இது பண்ணிருக்கேன். உங்களுக்கு எரர் கண்டிப்பாக இருக்கும். இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் இந்த இது பண்ணுங்கள். அதாவது எக்ஸ்டென்ஷன் பேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பேக்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான். ஃபஸ்ட்டு உங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இதில் விர்ச்சுவல் பாக்ஸ் சைட் உள்ளே போய்க்குங்க. அஃபிஷியல் சைட் உள்ளே போய்க்குங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய விர்ச்சுவல் பாக்ஸ் அஃபிஷியல் சைட் உள்ளே போயிட்டிங்கன்னா எனக்கு லோட் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். எனக்கு நெட்வொர்க் கனெக்ஷன் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. இப்போ இது மாதிரி ஓப்பன் ஆகிட்டா பிறகு பாட்டு எதுவும் கேட்கல, எனக்கு தெரியல. என்ன பாட்டை நிறுத்திட்டீங்க? பாட்டே கிளப்ப. இந்த பாட்டு கேட்போம். சரி, நம்ம வீடியோக்குள்ளே வந்துடலாம். இப்போ இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த விர்ச்சுவல் பாக்ஸ் அப்படின்ற ஒரு சைட் உள்ள வந்துட்டிங்களா. இந்த virtualbox.org இந்த லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் டவுன்லோடு விர்ச்சுவல் பாக்ஸ் 6.1 அதெல்லாம் இருக்குது. நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. நம்ம இதில் விண்டோஸ் கோட்ஸு அதெல்லாம் பார்த்து இது பண்ணிக்கலாம். அதில் எக்ஸ்டென்ஷன்ஸ்னு இருக்கும் பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிக்கோங்க. டவுன்லோட்ஸில் நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணிக்கிட்ட பிறகு நல்லா படித்து பார்த்துக்கோங்க எதுவுமே. இப்போது அதில் பாருங்கள், உங்களுக்கே போட்டிருக்கேன். விர்ச்சுவல் பாக்ஸ் சோர்ஸஸ் இருக்கும், விர்ச்சுவல் பாக்ஸ் VMS, யூசர் மேனுவல், அந்த மாதிரிலாம் நிறையா கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் பாக்ஸ் இந்த எக்ஸ்டென்ஷன் பேக்குன்னு ஒன்று இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அது ஆல் சப்போர்ட், அதாவது எல்லா இதுக்குமே சப்போர்ட் ஆகும். ஸோ அதனால் அங்கேயே லிங்க் அந்த இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை ரீட் கூட பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு டைம் ரீட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். நீங்கள் மேபி நீங்கள் விர்ச்சுவல் பாக்ஸ் இன்ஸ்டால் பண்ணக்குள்ளே இது இன்ஸ்டால் பண்ணிக்கிறது ஓரளவுக்கு நல்லதுன்னு தான் நினைக்கிறேன். நான் இப்போ டவுன்லோட் ஆகிடுச்சு. இது ஜஸ்ட் ஒரு 3 to 4 MB தான் வருது. இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதை நார்மலாகவே ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் அதில் போய்ட்டு தான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. அது நீங்கள் இதை உங்களோட ஃபைல் மேனேஜர் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த ஃபைலில் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த ஃபைலில் தான் இருக்குது. இப்போ எனக்கு டவுன்லோட்ஸில் இருக்குது. இதை போய் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி போன பிறகு உங்களுக்கு நார்மலாகவே விர்ச்சுவல் பாக்ஸ் உள்ள கூப்பிட்டு போகும். ஸோ இந்த மாதிரி வந்த பிறகு நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிட்டேன். நீங்கள் அப்கிரேட் வந்துச்சுன்னா அப்கிரேட் பண்ணாதீங்க. நான் உங்களுக்காக நான் திரும்ப கேன்சல் பண்ணிக்குவேன். நீங்கள் அப்கிரேட் பண்ணக்கூடாது, ஓகேங்களா. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐ அக்ரி கொடுத்துக்குங்க. ஐ அக்ரி கொடுத்துட்டா பிறகு ரன்னர்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் கேட்கும், எஸ் கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி சின்னதாக ஒரு லோட் ஆகும், அவ்வளோ வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லியாக இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் இதுக்கு ஓகே கொடுத்துட்டு செட்டிங்ஸ்க்கு போய்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 100% ஒர்க் ஆகும். அதே மாதிரி தான் உங்களுக்கு எந்த ஒரு ஃபிக்ஸு எரராக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான ஒரு வீடியோ உங்களுக்காக காத்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு 3மே காட்டுது, உங்களுக்கு கண்டிப்பாக காட்டும். சரி வாங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நீங்கள் உங்கள் காலிங் மிஷினை ரன் பண்ணலாம்.